ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னா, சேலம் ஆத்தூரில் இருக்கிற ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு தான் அழைச்சிட்டு போகிறேன். அந்த அருவிக்கு போகிற வழி ரொம்ப அழகாக இருக்கும். இதோ இதோ பார்த்தீங்களா, முன்னாடி ஒரு மயில் பறந்து போச்சு. அதோ நிற்கிது பார்த்தீங்களா, உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? செம்ம க்யூட்டாக இருக்குது. இங்கே கேமராவில் பார்க்கறத விட நாங்கள் நேரில் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நிறைய பார்க்கலாம் நீங்கள். மயில், கொக்கு, புறா இதெல்லாம் அங்கே ரொம்ப சுதந்திரமாக சுற்றிட்டுருக்கோம். அப்படியே இந்த மலைகள் சூழ இங்கே கீழே போகிறத பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு முட்டலில் போன தடவை சீசனுக்கு போகும்போது ரொம்ப வறட்சியாக இருந்தது. ஏன்னா நான் வெயில் காலத்தில் போனேன். இப்போ வந்து மழை காலத்தோடு போகும்போது எங்கே பார்த்தாலும் ஒரு க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. சரி, இந்த ஆத்தூர் முட்டல் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே போகணும். லெஃப்ட் சைடில் சேலம், கொல்லிமலைலாம் போயிட்டு வரும்போது லெஃப்ட் சைடில் ஆத்தூர்லேருந்து லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஒரு சின்ன குக்கிராமம் மாதிரி தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவ்வளோ ஃபேமஸான இந்த அருவி இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப பிரபலமாகிடுச்சு. நிறைய யூடியூபர்ஸு போய் வர வர பார்த்து இந்த தீபாவளிக்கு போனாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மலை அடி வாரத்துக்கிட்ட போனோன்னா பார்ப்பீங்க. ஸோ இந்த வீட்டை பாருங்களேன். அந்த அப்படியே வீட்டை விட்டு வெளில வந்தால் ஒரு மலை, அந்த காற்றோடு எவ்வளோ அருமையாக இருக்கும்ல. அந்த கிளைமேட்டு ரொம்ப அழகான காட்சியோடு இருக்குது. எனக்கெலாம் பொறாமை தாங்க, இது மாதிரிலாம் வாழணுன்னு. இன்னும் நம்ம வாடகை வீட்லேயே சுற்றிட்டுருக்கோம். வாழ்க்கைனா இப்படி தாங்க இருக்கணும், இயற்கையோடு சேர்ந்து வாழணும். நம்ம சென்னை மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு நாய் வளர்க்கணும், ஒரு கோழி வளர்க்கணுன்னா கூட முடியாது. ஸோ அவங்க வீட்டுக்கு போய்டும், இவங்க வீட்டுக்கு கூட சண்டை வரும். இதில் பாத்ரூம்னா இங்கே போகுது அங்கே போகுதுன்னு சண்டை போடுவாங்க. நம்ம ஊராக இருக்கா, அதுங்களும் சுதந்திரமாக இருக்கும், நம்மளும் சுதந்திரமாக இருக்கும். அது மாதிரி ஒரு இண்டிபெண்டோட வாழ்க்கையை வாழ கற்றுக்கணும். எத்தனையோ கோடி பல கோடி ஃப்ளாட்டு போட்டு வாங்கி கீழேயும் சொந்தம் இல்லாமல் மேலேயும் சொந்தம் இல்லாமல் எல்லாம் பகிர்ந்துக்கிற மாதிரி வாழ்கிறாங்க. அந்த சுதந்திரம் வந்து இங்கே இருக்கிற சுதந்திரம் அங்கே வராது. அங்கே பாருங்களேன், அப்படியே இந்த வானத்தை தொட்டு அந்த தென்னை மரங்கள், பனை மரங்கள், இந்த சோளக்காடு பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. இந்த சாலைகளை பற்றி சொல்லணுன்னா, என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது அப்படின்னு. அந்த ஊருக்கு உள்ளே வரத்துக்கு ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் பாதை ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே வர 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 பார்த்திங்கன்னா குண்டும் குழியுமாக கரடு முரடான பாதைகள் தான் இருக்குது. மழை பெஞ்சிச்சின்னா இன்னும் சேறு சகதியமாக இருக்கும். ஆனால் இந்த வேடிக்கை பார்த்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த களைப்பும் தெரியாது. இந்த இயற்கை வந்து நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கும். மற்றபடி அங்கங்கே போகும்போது குட்டி குட்டி வீடு, இங்கே இருக்கிற சில வீடுகள்லாம் பார்க்கும்போது நம்ம கவுண்டர் பண்ணி சொல்லுவார்ல, ஏன்டா சொந்தக்காரங்களாம் வரக்கூடாதுன்னா இத்தனை கிலோமீட்டர் தள்ளி காட்டுக்குள்ளே வீடு கட்டுருக்கு, அப்பயும் எப்படி அவங்களுக்கு வழி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சில வீட்டில் ரொம்ப உள்ளே இருக்கும்போது உள்ளே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதோ நம்ம உள்ளே வந்துட்டோம், இதுதான் உள்ளே நுழையிறதுக்கான நுழைவு பகுதி. ஸோ கூட்டத்தை பார்த்திங்கன்னா என்னமோ திருவிழா மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே சரியான கூட்டம் இங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போகணும் அருவிக்கு. முன்னாடியே பார்த்திங்கன்னா போட்டிங்கு, இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கு அப்படிலாம் இருக்குது. இங்கே ஓரத்தில் கூட நீங்கள் பைக்கை போட்டு போகலாம். இங்கே கீழே பைக்கை போட்டு நடந்தும் போகலாம். உங்களால் முடிஞ்சவங்க இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வயசானவங்க கொஞ்சம் நடுத்தர வயசுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பைக்குக்கு 20 ருபீஸ், 4 வீலருக்குலாம் 40 ருபீஸ் வாங்குவாங்க. மற்றபடி என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 20 தான், எல்லாருக்குமே 20 தான். நம்ம பார்த்தோம், நம்ம மனைவி கூட சேர்ந்து போகும்போது சரி செட் ஆகுது, நம்ம பைக்லேயே போயிடலாம். ஸோ நைட்டு வேறு ட்ராவல் பண்ணணுங்கிறதுனால பைக்கில் போயிடலான்னு சொல்லிட்டு டிக்கெட்டு வண்டிக்கு ஒரு 20 ரூபா வாங்கிட்டு கொஞ்சம் உள்ளே போனோம். உள்ளே போனால் அங்கே ஒரு பார்க்கு. நாங்கள் இதுக்கு முன்னாடி போகும்போது ஒரு 10 பேர் 15 பேர் தான் அங்கே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100கணக்கான பேர் கூட்டம். தீபாவளிக்கு அவ்வளோ கூட்டம். அங்கே பாருங்களேன், இந்த ஏரியாவில் போட்டிங் போகிறதெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இயற்கையை ரசிக்கிறவங்க, அந்த பசுமையை ரசிக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விருந்து தான். பார்த்துக்கிட்டே இருக்கலாம். என்னடா குற்றாலம், நம்ம ஊரில் இருக்கடா குற்றாலங்கிற மாதிரி பார்த்துட்டு போகலாம். ஆனால் இதோ இவங்க தான் நம்ம மனைவி பாருங்கள். அதோ அங்கங்கே நிறைய பேர் அவங்களே சாப்பாடெலாம் கட்டி கொண்டு வந்து சாப்பிட்றத பார்க்க முடிஞ்சுது. அழகான இந்த முயல் குட்டி,
இந்த கொக்கு அது மாதிரிலாம் டிசைன் பண்ண வச்சுருக்காங்க. உள்ளேயே ராட்டினம், ஊஞ்சல். சின்ன பசங்களாம் பெரியவங்க எனக்கே எப்படி இருக்குன்னா, சின்ன பசங்களாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. போட்டிங்னா ரொம்ப கம்மி. நம்ம முட்டுக்காடுலாம் ஒரு சும்மா நார்மல் இந்த துடுப்பு படகே 300 கேட்குறாங்க. இங்கே வெறும் 50 தான், ஒரு ஆளுக்கு 50. நம்ம பார்த்தோம், நம்ம ஊரில் தான் அடிக்கடி போயிட்டுருக்குமே, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, அப்புறம் போய்க்கலான்னு பார்த்தா அங்கே பாருங்கண்ணே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. தண்ணிக்கு நடுவில் மரம் வளர்ந்து வருது. இது வறட்சியான காலகட்டத்தில் மரம் வேறு வரைக்கும் தெரியும். ஸோ அப்படியே முடிச்சுட்டு முட்டலுக்கு கிளம்புனோம். ஆக்சுவலாக அருவிக்கு கிளம்புனோம். போகிற வழியெல்லாம் எதுக்கு மக்கள் வந்து குளிச்சுட்டு வரதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இங்கே போகும்போது ரொம்ப இன்டீரியர் காடு மாதிரி தெரியும். இங்கே பாதை இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்துங்களேன். இந்த இடத்துலாம் சில இடங்களில் ரோடு நல்லாவும், சில இடத்துல குண்டு குழியுமாகவும் இருந்துச்சு. நம்ம அந்த மலை வந்து நம்மளை வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். இருக்கிற களைப்பு உங்களுக்கு தெரியாது. பாதி பேர் நடந்தே வராங்க பாருங்கள். அந்த பாதையிலே போயிட்டு இருந்தீங்கன்னா அங்கே ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும். மேலே வந்து நம்மளுக்கு அலோட் கிடையாது, இந்த ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது. எல்லோரும் உள்ளே போக அனுமதிக்க மாட்டாங்க. இந்த லெஃப்ட்டில் உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்களா ஃபுல்லாக இன்டீரியர் காடாக தான் இருக்கு பாருங்கள். இப்படி தான் நினச்சிட்ருக்கீங்களே, என்னடா கூட்டமே இல்லைன்னு. இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும். அப்படியே உள்ளே கிட்ட நெருங்கிட்டோம். ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிறையா வாகனங்களில் பார்க்க முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல போய் பயங்கரமாக லாக் ஆகிட்டோம். அங்கே பாருங்கள், நிச்சயமாகவே இது நம்ம வந்த அருவி தானா, முட்டல் அருவி தானான்னு யோசிக்கிற அளவுக்கு இவ்வளோ கூட்டம் எப்படி இத்தனை பேருக்கு தெரிஞ்சுது, இப்படி இவ்வளோ பேர் வராங்கன்னு நினச்சதே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ஊர்காலங்களே சொல்லுவாங்க, இவ்வளோ கூட்டம்லாம் முன்னாடி வராது தம்பி, இப்போ தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. விடுமுறை என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்தாங்க. பஸ் எல்லாத்தையும் உள்ளே விட்டாங்க டிக்கெட்டை வாங்கிட்டு. பாருங்கள், பாதி தூரத்தில் பைக்கை போட்டு நடந்து தான் போகணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெக்கிங் போக முடியாதவங்களாம் இங்கே கூட வந்து போகலாம். நீங்கள் அருவிக்குன்னு வரது இல்லை, ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகலாம். அங்கே முன்னாடி இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி இருக்காது, இதுக்கு கீழேயே அருவி மாதிரி ஊற்றிட்டுருக்கு. அந்த சவுண்ட்லாம் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அந்த சத்தம் கேட்டே இருக்கலாம் அப்படியே சலன்னு பாருங்க. இங்கே ரோட்டில் நிரம்பி தண்ணி போகுது. பாதி பேர் மேலே ஏறல, இங்கே ரோட்டில் வருது பார்த்தீங்களா அந்த அருவி தண்ணி. அதுலேயே குளிக்கிறது, கால் நினைக்கிறது, சின்ன பசங்களாம் என்ஜாய் பண்ணாங்க பாருங்கள். சின்ன பசங்க அப்படியே அந்த இடத்த ஒரு அலசுங்க, செம்மையாக இருக்கா. எல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க. பாதி பேர் நடக்க முடியாமல் நடந்துகிட்ருக்காங்க. இதோ அவங்க பாருங்கள், என் ஒய்ஃப் எப்படி போகிறாங்க பாருங்கள். அவங்களே போதுங்கன்னு டயர்டாகிற அளவுக்கு அழைச்சிட்டு போனோம். சரின்னு மேலே போகணும். மேலே போனால் முன்னெல்லாம் இந்த உடைமாற்றம் எல்லாம் கிடையாது. இந்த இடம் வெறும் காடுங்க, சுத்த காடு. இப்போது இந்த உடைமாற்றம் அறை, கழிப்பறையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கழிப்பறை இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். உடைமாற்றம் எல்லாம் மேலேயே இருக்குது. அப்படியே ஏதோ ஒரு பாதை தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாதையெல்லாம் ஏறணும். படிகள்லாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் கரடு மூட தான் இருக்கும். நல்லாயிருக்கும். அட்வென்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதோ வந்தாச்சு, மேலே வந்தாச்சு. இதுதான் இந்த அருவியோட மெயின் பகுதி. நான் அந்த ஒரிஜினல் சவுண்டை ப்ளே பண்ணுறேன், அந்த சத்தத்தை மட்டும் கேளுங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த இடமே அவ்வளோ கூச்சலும் இதாக இருக்குது. நம்மளுக்கு அந்த எனர்ஜி தொட்டி இங்கே ரொம்ப டேஞ்சரான பகுதி தான். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா, இந்த வெள்ளிமலை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. செம்ம சவுண்டு, எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இறங்கலை, ஏன்னா நம்ம உடையை கொண்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கலை. அவ்வளோதான் மக்களே, பார்த்துட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இன்னொரு நாள் உங்களை இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். டாடா, பை பாய்.